இது வந்து குழந்தைங்களுக்கு கூட இதுக்கு வரதுக்கு காரணம் என்னன்னா, இப்பல்லாம் வந்து ஹெரிடிட்டியா நெறைய விஷயங்கள் வந்தாலும், இந்த வயசுலயே அவங்களுக்கு அந்த மன அழுத்தம் அப்படின்ற ஒரு விஷயத்த ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப புவரா இருக்குங்க. ஏன்னா, இதுக்கு நெறைய என்ன சொல்றாங்கன்னா, "சளி பிடிக்கும். இந்த பழம்லாம் சாப்பிடாத. இந்த காயெல்லாம் எடுத்துக்காத. இது எல்லாமே வந்து உனக்கு சளிய உண்டாக்கும்." அப்படின்னு சொல்லி, நம்ம நெறைய பழங்களோ, காய்கறிகளையும் நம்ம அவாய்ட் பண்ணிடுறோம். ஆக்சுவலா நம்ம ஃப்ரூட்ஸ் அதிகமா எடுக்கும்போது, இது நம்மளுடைய எதிர்ப்பு சக்திய நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணுங்க. எந்த பழமும் ஃப்ரிட்ஜில வைக்காம, அந்த சில்லுன்னு இல்லாம, நம்ம பழங்கள அவங்களுக்கு குடுக்கும்போது, அது கண்டிப்பா அவங்களுடைய எதிர்ப்பு சக்திய சப்போர்ட் பண்ணும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். லெமன் ஜூஸோ, சாத்துக்குடியோ வந்து உங்களுக்கு வீசிங்க காஸ் பண்ணாது. இந்த விட்டமின் சி அதிகமா இருக்கக்கூடிய பழங்கள நம்ம அதிகமா எடுக்கும்போது, இது கண்டிப்பா நம்மளுடைய எதிர்ப்பு சக்திய சப்போர்ட் பண்ணும்.